ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சென்னை டு டிபி கோட்டா ஒரு ஸ்மால் ட்ரிப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம சென்னையிலேருந்து எந்த ரூட்டை சூஸ் பண்ணியிருக்கோன்னா, ரெட் ஹில்ஸ் தாண்டி ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா கவரைப்பேட்டைக்கு லெஃப்ட் எடுக்கணும். இங்கே மேப்பில் காட்டுற மாதிரி இங்கே லெஃப்ட்லேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட் தான். ஜஸ்ட் 78 கிலோமீட்டர் தான் ஃப்ரம் சென்னை. ரொம்ப ஒரு ஸ்மால் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான ஒரு வாட்டர்ஃபால். ஓகே, இதுதான் வந்து டிபி கோட்டாக்கு முன்னாடி இருக்கிற லாஸ்ட் வில்லேஜ். இந்த வில்லேஜுக்கு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஃபாரஸ்ட் ஏரியா வந்துடும். லெஃப்ட் சைடில் பாருங்கள், வில்லேஜில் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கோயில் இருக்குது. ஆக்சுவலாக சிட்டியோட வில்லேஜ் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருமே தெரியும். நம்ம இங்கே சிட்டி மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூட யாருன்னு தெரியாமல் அந்த மாதிரிலாம் இருக்காது. எல்லாருமே ரொம்ப சோஷியலாக இருப்பாங்க. லைக் எல்லார் வீட்லேயும் அவங்க வீட்டில் லைக் என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்க, என்ன டைப் ஆஃப் ஒர்க் பண்ணுறாங்க எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ சிட்டியோட வில்லேஜ் லைஃப் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எல்லாருமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பாங்க ஃப்ரம் ஏர்லி மார்னிங். இங்கே பாருங்கள், ஒருத்தர் செடி எடுத்துகிட்டு போகிறார் ரைட் சைடில். இதோ என்னை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறான் பாருங்கள், இவன் தான் மகேஷ். இவன் ரேப்பிடோலேயே பயங்கரமான சம்பவம்லாம் பண்ணியிருக்கான். ஸோ நீங்கள் ரேப்பிடோக்கு மகேஷ் பேர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இவன் என்ன பண்ணாங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வில்லேஜுக்கு அப்புறம் ரோடெலாம் கொஞ்சம் ரொம்ப மோசமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுளான பைக்கில் வந்தீங்கன்னா ஓகே. இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ஃபுல்லாக மரம். இது வந்து ஒரு மாதிரி ஒரு லைன் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க மரம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எந்த ஆங்கிலேருந்து பார்த்தாலுமே ஒரு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போகிற மாதிரி இருக்கும். நான் பண்ணுற மாதிரி பண்ணிடாதீங்க. நான் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டில் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கைவெட்டெலாம் ஓட்டிங்கன்னா என்றைக்குமே டேஞ்சர். நான் இதை என்றைக்குமே ப்ரொமோட் பண்ண மாட்டேன், என்கரேஜும் பண்ண மாட்டேன். ஸோ இதெல்லாம் பண்ணாதீங்க. சேஃபாக போயிட்டு சேஃபாக வீட்டுக்கு வர்றது தான் வந்து பெஸ்ட். உங்களுக்கு ஒரு குட்டி அடி இல்லை ஏதோ ஒரு ஸ்க்ராட்ச் ஆனால் கூட நீங்கள் அந்த ரைடே வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் ஆகிடும். ஸோ நல்லா ஒரு ஜாலியான மெமரபுளாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஆஸ் யூஷுவல் கிராமம்னா டொமஸ்டிக் அனிமல் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ மாடு. எப்படி தான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்கன்னு தெரில. அது எப்படி சொல்லி வச்சு கேட்குதுன்னு தெரில. ஓகே, வெல் ட்ரெயின்டு. இதுலேருந்து தான் நமக்கு மில்க்லாம் கிடைக்குது. அப்படியே போகிற வழியில் என்னோடய ஒரு 3 சப்ஸ்கிரைபர்ஸை பார்த்தேன். நாங்களும் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருந்தோம். திருப்பி இன்னொரு வில்லேஜே வந்துருச்சு. ஸோ நாங்கள் ஒருத்தர்கிட்ட வழி கேட்டோம், ஒரு சின்ன பையன்கிட்ட. அவர் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போங்க வந்துடும் சொன்னாங்க. ஸோ அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்களா மாடலில் எவ்வளோ கிட்ட போகுது. ஸோ வில்லேஜ் வந்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நமக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் சென்னை சிட்டியில் இருக்கிறனால நீங்கள் மால் ஷாப்பிங்லாம் போகலாம். இங்கே இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப தூரம். அவங்க போவாங்களான்னு எனக்கு தெரில. இவங்களுக்கெல்லாம் ஃபன் என்னென்னா நீங்கள் குளத்தில் குளிக்கிறது, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியே போயிட்டு மாங்காய் பறிக்கிறது, கிணறுல விளையாடுறது. ஸோ அந்த மாதிரி நிறையா ஃபன் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது எங்களுக்கு. ஒரு வழியாக நம்ம டிபி கோட்டாவோட ஸ்டார்டிங்கை ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் பைக்கில் வந்து ரீச் ஆனது, பார்க் பண்ணதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணல. அது ஏன் ரெக்கார்ட் பண்ணலன்னு எனக்கே தெரில. ஸோ இதுதான் அந்த வீடியோ தான் ஸ்டார்டிங். இந்த ஒத்தடி பாதையை வந்து நீங்கள் அப்படியே போகணும். ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு நீங்கள் இந்த ஒத்தடி பாதையில் நடந்து போகணும். ஸோ இந்த பாதையில் நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கும் போதே லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பெரிய லேக் இருக்குது. அந்த லேக் நாங்கள் போன சீசனில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பட் நான் மற்ற வீடியோஸ் பார்த்துருக்கேன். மற்றவங்க போகும்போது அந்த லேக்கே வந்து தண்ணியே இல்லாமல் இருந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த லேக்கில் வந்து ஒரு கோயில் இருக்கும். அது ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் போகும்போது அந்த லேக்கே வந்து
சாரி அந்த கோயிலே வந்து லேக் வந்து ஃபுல்லாக மூடி இருந்துச்சு. ஓகே, ஒரு வழியாக அந்த ஒத்தடி பாதையோட எண்டிங்க்கு வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் அந்த மலையோட லெஃப்ட் சைடு வழியாக போகணும். எட்ஜ்லேயே வந்து போகணும். ஏன்னா லெஃப்ட் சைடில் லேக் இருக்குது. இதை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். லெஃப்ட் சைடில் லேக்கோட ஹைட் லெவல் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ, ஸோ நீங்கள் ரைட் சைடில் வந்து இன்னும் கொஞ்சம் மலை ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாதை வந்து லைக் நடக்கிற இப்போ இதுக்கு முன்னாடி வந்த ஒத்தடி பாதை மாதிரி ஈஸியாக நடந்து போகிற மாதிரி இருக்காது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக கல்லாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் கீழே பார்த்து பார்த்து தான் நடக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஃபுல் ஃபாரஸ்ட்குள்ளே வந்துட்டோம். ஃபுல்லாக கல், செடி. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு ஹியூமன் யூஸ் பண்ண பிளாஸ்டிக்லாம் பார்க்குறது வந்து ரொம்ப ரேரு. எனக்கு அதனால தான் டிபி கோட்டை வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ நாம் ஒரு கிலோமீட்டர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்திருப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பெபிள்ஸாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் பார்த்து பார்த்து நடக்கணும். ஏன்னா ஒரு சில கல் லூஸாக இருக்கும், ஒரு சில கல் டைட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல கால் எடுத்து வைக்கிறீங்கிறது கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இடத்துல நிறைய பேருக்கு கால் சுளுக்கு பிடிக்கலாம், ஒரு கல் தடிக்கு மிஸ் ஆகி. ஸோ ரொம்ப டேஞ்சரான பிளேஸ். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு காமாக, அந்தளவுக்கு காற்று இல்லாமல். இந்த தண்ணி ஆக்சுவலாக ரொம்ப சில்லுன்னு இருக்கும். நீங்கள் ரொம்ப டயர்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் அங்கே சும்மா கால் கை நினச்சிக்கலாம். ஸோ ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் சும்மா ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்துட்டு போனால் கூட அது அவ்வளோ பெரிய ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் வந்து காமனாக டிபி கோட்டா வாட்டர்ஃபால் பார்க்க வர்றவங்க எல்லாருமே வர்ற இடம். ஏன்னா நீங்கள் இதுக்கு வர்றதுக்கே உங்களுக்கு செம்ம டயர்டாகிடும். ஸோ இங்கே நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு அவங்க அப்படியே வீட்டுக்கு ரிட்டன் ஆகிடுவாங்க. பட் நாங்கள் வந்தது இந்த இடத்துக்காக கிடையாது. நாங்கள் இன்னும் டீப்பாக ஃபாரஸ்ட்குள்ளே போக போகிறோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு சூப்பரான இடம்லாம் நீங்கள் பார்க்கலாம். டிபி கோட்டா வர்றவங்க வந்து நீங்கள் கொஞ்சம் சேஃபாகவே வாங்க. ஏன்னா டிபி கோட்டாவில் நிறைய டெத்தாக இருக்குது. நிறைய வாட்டி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். ஏன்னா இங்கே வந்து நீங்கள் அதை பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அந்த மாதிரி செக்யூரிட்டி யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு தடை போடுறதுக்கு அதை பண்ணாதீங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதனாலே வந்து இது ரொம்பவே டேஞ்சர். ஸோ நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கணும். நான் ரொம்ப ஹைட்டாக ஏற போகிறேன், இல்லை தண்ணியில் வந்து நான் ஃப்ளிப் அடிக்க போகிறேன், அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். தண்ணியில் வந்து எங்கே பாறை இருக்குன்னே தெரியாது. ஸோ உங்கள் ஓன் ரிஸ்க். ஒரு வழியாக அந்த டிபி கோட்டாவோட கமர்ஷியல் ஜோனை தாண்ட போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் தான் நமக்கு ரியல் சேலஞ்சே இருக்குது. பாருங்கள், போகிற பாதை எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கப்புறம் கல் பாறை தான். ஸோ நீங்கள் கல் பாறையை ஸ்கிப் பண்ணணுன்னா ஃபாரஸ்ட்குள்ளே போகணும். அது இன்னும் டென்ஸாக இருக்கும். அப்புறம் என்னடா அவன் ஒயிட் கலரில் க்ராக்ஸ் மாதிரி ஃபேன்சி செப்பல்லாம் போட்டு ட்ரெக் பண்ணிகிட்ருக்கான்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக அது கரெக்டு தான். இந்த மாதிரி செப்பல்ஸ் வந்து நீங்கள் யூஸே பண்ணக்கூடாது. நானும் வந்து தெரியாமல் போட்டுட்டு போயிட்டேன். நீங்கள் கல் மேலெலாம் ஏறும் போது இது ரொம்ப வழுக்கும், ட்விஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி செப்பல் நாட் ரெக்கமெண்டட். ஃப்ளிப்-ஃப்ளாப் லைக் அந்த மாதிரி செப்பலும் வந்து நாட் ரெக்கமெண்டட். ஒரு நல்ல ட்ரெக்கிங் ஷூ அல்லது ஒரு நார்மல் ஷூ கூட ஓகே தான். சிட்டியில் வந்து ஜீப்ரா கிராசிங் மாதிரி, ஃபாரஸ்ட்டில் வந்து இதுதான் ஜீப்ரா கிராசிங். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ஒரு லேக் நோக்கி ஒரு லேக் மேப் மாதிரி வச்சு நீங்கள் மேலே போயிட்டுருக்கீங்கன்னா லைக் இப்படி தான் நீங்கள் போகணும். ஒரு சில இடத்துல நீங்கள் லெஃப்ட்டில் க்ராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சில இடத்துல ரைட்டில் க்ராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது உங்கள் வழியோட டிஃபிகல்ட்டி லெவல் பொறுத்து இருக்குது. எங்கே பார்த்தாலும் தண்ணி வந்து கண்ணாடி மாதிரியே இருந்துச்சு. ஸோ ஒரு தண்ணிக்குள்ளே ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு பார்த்தேன்.
வீடியோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ப்ளூயிஷாக, மீன்லாம் எவ்வளோ க்ளீனாக தெரியுது. தண்ணி அந்தளவுக்கு ரொம்ப கிளியராக இருக்குது. அப்படியே நான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற டைமில் தான் என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து தண்ணியில் அப்படியே வலிக்கி விழுந்துட்டார். பாருங்கள், நான் சொன்னால எவ்வளோ ரிஸ்க்கான பிளேஸ். அவரும் ஆக்சுவலாக ஃப்ளிப் ஃப்ளாப் தான் போட்டு வந்திருக்காரு, அதனால தான் வலிக்கிருக்கு. ஸோ ஃப்ளிப் ஃப்ளாப் போட்டு வராதீங்க. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப டயர்டாகிடுச்சு. நாங்கள் ஆக்சுவலாக அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு 2 கிலோமீட்டர் வந்திருப்போம். பட் ரொம்ப ஏதோ ஒரு 10 கிலோமீட்டர் வந்த அளவுக்கு செம்ம டயர்டு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாறை, செடி. இந்த பிளேஸில் தான் நாங்கள் அப்படியே ஒரு 5 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் எடுத்தோம். வியூவும் சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து ஒரு சில ரூட்டுங்களை மார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. லைக் அது எங்கே போகும்னு யாருக்கும் தெரியாது. அவங்க அடிக்கடி வந்துட்டு போகிறதுக்காக ஒரு ரூட் செஞ்சு வச்சுருக்கலாம். ஸோ அவங்க அதை மார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ உங்கள் ஓன் ரிஸ்க் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாமா வேணாமான்ட்டு. ரொம்ப தூரம் நடந்து நடந்து ரொம்ப டயர்டில் இருந்துச்சு. இந்த தண்ணி வர நான் பார்த்துக்கிட்டே வரேன். ஸோ உள்ளே இறங்கணும் போலே இருந்துச்சு. ஸோ நான் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிவிட்டு உள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் அந்த வீடியோ பாருங்கள். தண்ணிக்குள்ளே இறங்கும் போது ஓகே நான் மட்டும்தான் இருப்பேன்னு பார்த்தா உள்ளே அவ்வளோ மீன். ஸோ எங்கே நீங்கள் ஒரு குட்டி தண்ணி இருக்கிற இடம் பார்த்தா கூட அங்கே அவ்வளோ மீனுங்க இருக்குது. எப்படி இதுங்க எல்லாம் அந்த குட்டையிலையும் போகுதுன்னு தெரில. ஒரு வழியாக தண்ணியில் குளித்து நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டேன். இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு கஷ்டமான ட்ரெக்கிங் இருக்க போது. நாங்கள் இப்போ ஒன்று தண்ணியில் நீந்தி போனோம், இல்லை இது வந்து மலை ஏறி போகிற மாதிரி ஒரு சிச்சுவேஷன். ஸோ நாங்கள் தண்ணியில் நீந்த முடியாது. ஃப்ரெண்டுக்கிட்ட ட்ரோன் இருக்குது, லைக் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. எங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் பேக் கிடையாது. ஸோ நீந்தி போகிறது ஆப்ஷன் இல்லை. ஸோ நாங்கள் மலையேற ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோ கேர்ஃபுல்லாக வந்துமே எனக்கே இந்த இடத்துல சறுக்கி விட்டுருச்சு. ஒரு சின்ன அடி தான். கை பாதத்தில் மட்டும் லைட்டாக கிழிச்சிருச்சு. ஸோ இதுக்காக தான் சொன்னேன் கேர்ஃபுல்லாக இருங்க. திருப்பி ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். அப்படி நாங்கள் போயிட்டுருக்கும் போது தான் நாங்கள் திடீர்னுட்டு இப்படி ஒரு பூச்சை பார்த்தோம். இது என்னது புழுவா இல்லை பாம்பானே தெரில, பட் பாம்பு மாதிரி போகுது. உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சதுன்னா இது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாங்க போகலாம். நாங்கள் இன்னும் ஒரு 200 மீட்டர்ஸ் உள்ளே போயிட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம். எங்கே போகிறதுனே தெரில, க்ளூவே கிடையாது. பட் நாங்கள் அந்த வாட்டர் வர்ற பாத்தை மட்டும் சூஸ் பண்ணி மேலே ஏறிக்கிட்டே இருந்தோம். நீங்களே பாருங்கள் அந்த இடத்த. ஸோ என்ன பண்ணோம், நானும் என்னோடய ஃப்ரெண்டு மகேஷும் தனித்தனியாக லெஃப்ட் ரைட்டுன்னு போனோம் எந்த இடத்த சூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அவன் போன இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு டெட் எண்ட் மாதிரி இருந்துச்சு, தண்ணியில் குதிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதை சூஸ் பண்ணலாம். இந்த காட்டில் எதை பார்த்தாலும் பாம்பு மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், இது மரமா ரூட்டா ஸ்டெம்மா என்னன்னே தெரில. அது பிடிக்கிறது ஏதோ பாம்பு பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இதே கலரில் இருக்குதுன்னு நீங்கள் எதாவது பாம்பை பிடிச்சிடாதீங்க. கடிச்சிருச்சுன்னா அப்புறம் நீங்கள் ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டியது இருக்கும் ரிட்டன். அப்படியே நான் இன்னொன்று நோட் பண்ணேன், இங்கே இருக்கிற கல்லுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யாரோ பெயிண்ட் பண்ண மாதிரியான ஒரு எஃபெக்டில் இருக்குது கல்லுங்கள்லாம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. மேபி இங்கே இருக்க சில்னஸ்க்கு அது எதாவது பாசி வளருதான்னு தெரில கல்லில். பாருங்கள், ஒரு மாதிரி கல்லே வியர்டாக இருக்குது. அதே மாதிரி எங்கே கை வைக்கிறதா இருந்தாலும் பார்த்து கை வைங்க. இங்கே பாருங்கள், அந்த மரத்தில் எவ்வளோ ரெட் டான்ஸ் இருக்குது. இதில் வச்சிங்கன்னா அவ்வளோதான். அப்படியே ஃபாரஸ்ட்குள்ளே வந்து ஒரு 1 கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு டெட் அண்ட் மலை மாதிரி ஒரு இடத்த பார்த்தோம். அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா, மலை வந்து கொஞ்சம் ஸ்டீப்பாக இருந்துச்சு. இது மேலே ஏறி போக முடியுமா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் முடியல. ஸோ நாங்கள் திருப்பி ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டு கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி இருந்துச்சு இந்த இடத்த.
ரொம்ப நேரம் ட்ரெக்கிங்க்கு அப்புறம் ஃபைனலி ஒரு நல்ல ஸ்பாட்டை நான் கண்டுபிடிச்சேன். அப்படியே ஃப்ரெண்டுங்களுக்கு பின்னாடி சிக்னல் கொடுத்துட்டு அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த வாட்டர் ஃபாலுக்கு முன்னாடி வந்து ஒரு குட்டி பாண்ட் மாதிரி ஒரு செட்டப். அது ஆக்சுவலாக ஒரு மரம் அந்த இடத்துல இருந்திருக்கு. அது அந்த ஸ்டாம் வந்து அப்போ அடிச்சுட்டு போயிருக்கு. ஸோ அந்த மரம் இருந்த இடம் பாருங்கள், ஒரு குட்டி ஸ்விம்மிங் பூல் மாதிரி கிரியேட் ஆகிருக்கு. இதுக்குள்ளேயும் மீனுங்கெல்லாம் நீந்திட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல தான் வந்து நான் தெரியாமல் வலிக்கி விழுந்துட்டேன். பட் அடிப்படலை, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கே தான் வந்து ஃபைனலாக நல்லா ஜாலியாக குளித்தோம். ஒரு பெரிய வாட்டர் ஃபால் இல்லைன்னா கூட ஒரு மீடியம் சைஸில் இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு மேலே டைம் இல்லை, இருட்ட போகுது. ஸோ நாங்கள் இங்கேயே குளிச்சுட்டு ரிட்டன் ஆகிட்டோம். ஓகே, இதோட எங்களோட ட்ராவல் முடியுது. இதுக்கப்புறம் நாங்கள் குளிச்சுட்டு ரிட்டன் ஆகிடுவோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோவில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு கமெண்ட்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள். ஏன்னா இது நான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வாய்ஸ் ஆட் பண்ணுறேன் வீடியோவில். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ ஃப்யூச்சர் வீடியோவில் நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, பாய்.